திருச்சிற்றம்பலம். நமஸ்காரம். நம்ம போன பதிவில் வந்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் காப்பு பருவத்தில் வந்து முதல் பாடல் திருமாலை பற்றி நம்ம வந்து சிந்திச்சிட்டு இருந்தோம். அதில் ரொம்ப அழகாக திருமாலை பற்றி பாடிட்டு பாட்டுடை தலைவியாக இருக்கக்கூடிய மீனாட்சி தேவியை காக்குமாறு திருமால்கிட்ட வேண்டினார். அப்போது இப்போ வந்து நம்ம காப்பு பருவத்தில் 2வது பாடல் பரமசிவன் வேறு. அப்போது இதில் வந்து நம்ம இந்த பாட்டும் இதனுடைய அந்த பொருள் விளக்கத்தையும் நம்ம பார்ப்போம். சிகர வடவரை குனிய நிமிர்த்தரு செருவில் ஒரு பொரு வில்லனக் கோட்டினர் செடிகொள் பறித்தலை யமனர் எதிரெதிர் செலவோர் மதலை சொல் வையையிற் கூட்டினார். அப்போ இங்கே வந்து சிவபெருமானை பற்றி எப்படியெல்லாம் வந்து ரொம்ப உவமையாக சொல்லியிருக்காரு குமரகுருபரர். அதனுடைய அந்த பொருள் விளக்கத்தோடு தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். போன பதிவில் வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார். அப்போ இங்கே வந்து விளக்க உரையில் சிவபெருமான் வந்து உயர் சிகரங்களின் அந்த முதல் 4 வரிகள், அப்போது உயரிய சிகரங்களின் வடக்கு மலையாகிய மேருமலைக்கு சிவபெருமான் சென்று அந்த மலைகளையெல்லாம் தனது கையோட பலத்தினை கொண்டு போர் செய்யத்தக்க வில்லாக வளைத்து, அப்போ மலைகளையே வந்து வில்லாக வளைத்து போர் செய்வதற்காக பயன்படுத்தினார். அப்போ எப்படிப்பட்ட ஒரு பலம், ரொம்ப வலிமை வாய்ந்த கடவுள் என்பது போல் ஓமையாக வந்து சொல்கிறாரு. வலிமை வாய்ந்த கடவுள்ன்றது உண்மை. அப்போ அந்த உண்மையான விஷயத்த ரொம்ப அழகாக வந்து இந்த இடத்துல வந்து ஓமையாக சொல்கிறாரு முதல் 4 வரிகளில். அப்போ வில்லாக வளைத்து 3 கோட்டைகளையும், அப்போது எதிரிகளையும் சரி 3 கோட்டைகளையும் திரிபுரத்தை தான் அந்த 3 கோட்டைகள் அதை தான் அழித்தவர் சிவபெருமான். அப்போ எவ்வளோ பெருமையாக வந்து சொல்கிறாங்க. அப்போது நாற்றம் கொண்ட பறிக்க பெறும் தலைமயிருடைய சமணர்களுக்கு எதிராக, அப்போ சமணர்களுக்கு எதிராக, அப்போ சிவபெருமானினுடைய அந்த தலை நாற்றம் கொண்ட அந்த பறிக்க பெறும் தலைமயிருடைய, அப்போது தலைமயிருடைய அந்த சமணர்களுக்கு, அப்போ சமணர்களுக்கு எதிராக போர் புரிந்தார் என்று சொல்லி இங்கே சொல்கிறாங்க. அப்போ போர் புரிய திருஞான சம்பந்தர் ஆகிய இளைஞர்களின், அப்போ திருஞான சம்பந்தர், அப்பர் சம்பந்தர், சுந்தரர் இவங்க எல்லாமே எம்பெருமானுக்கு ரொம்ப நெருங்கின பக்தர்கள். அப்போது அவர்களினுடைய அந்த திருப்பாசுரத்தை வைகை ஆற்று பெருக்கில் நீரை எதிர்த்து செல்லும்படி செய்தவர் சிவபெருமான். அப்போது எடுத்தோடனே வந்து இப்போ திருமுருகாற்றுப்படையில் நம்ம பார்த்தோம். நம்ம வந்து 6 படையிலும் நக்கீர தேவநாயனார் ஒரு முருகப்பெருமானை ரொம்ப அழகாக போற்றி பாடிட்டு ஒவ்வொரு படைகளையும் விளக்கம் கொடுக்கும்போது சொல்கிறாரு, நம்ம வந்து இறைவனுக்கு சம்பந்தமான நாமங்களை பாடுறோமோ இல்லையோ அந்த இறைவனை போற்றி புகழ்ந்தோம் என்று சொன்னால் நமக்கு வந்து ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு நல்ல விதமான ஒரு பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போது இறைவனை வணங்க வேண்டும் என்பது நம்ம எவ்வளவோ நம்மளோட கடமைகள் செய்கிறோம், வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், அதெல்லாம் செய்கிறோம். அப்போ இதையும் ஒரு கடமையாக நம்ம நினைக்க வேண்டும். அதைத்தான் வந்து குமரகுருபரர் இது எல்லா பாடல்களையும் செய்துட்டு வர்றார். அந்த ஒரு எடுத்துக்காட்டாக வந்து நமக்கெல்லாம் நிறைய வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. அப்போ இந்த விஷயம் வந்து நம்மளும் சரி நம்மளால் இயன்றதை நம்ம இறைவனுக்கு செய்யணும் என்ற ஒரு கொள்கையை நம்ம வச்சுக்கணும். அப்போ சிவபெருமான் தனது பக்தர்களை சிவநாமத்தை உச்சரிக்க கட்டளையிட்டார். இப்போ நம்ம திருவம்பாவையிலெல்லாம் பார்த்துருக்கோம். அதாவது அந்த ஒரு தோழி வந்து தூக்கத்துலேருந்து விழித்து எழுவதற்காக மற்ற எல்லா தோழிகளும் வெளியில் அந்த எம்பெருமானை கொண்டுட்டு வராங்க. அப்போ எம்பெருமான் வந்து காலையில் அந்த மார்கழி மாதத்தில் அப்போது அந்த பஜனை சத்தமும் அந்த எம்பெருமானினுடைய நாமத்தை உச்சரிக்க வேண்டும். அப்போ அந்த மார்கழி மாதத்தில் பிரார்த்தனை செய்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்பது போல் நம்ம அந்த திருவெண்பாவையினுடைய விளக்கங்களாக பார்த்துட்டு வந்தோம். அப்போ அது போல தான் இங்கேயுமே சிவபெருமான் அவரது பக்தர்களை சிவநாமத்தை உச்சரிக்க கட்டளையிட்டார். அப்போ தொடர்ந்து பாடும் பக்தர்களுக்கு இப்போ நம்ம தொடர்ந்து அயராது சொல்கிறோம். இப்போ உருத்திர பசுபதி நாயனார்லாம் சிவபெருமானுக்காக எத்தனை தடவை வேணாலும் சரி பஞ்சாட்சரத்தையும் சரி பஞ்சாட்சர மந்திரத்தையும் சரி ருத்ரத்தையும் அயராது சொல்லிட்டு இருந்தார் எம்பெருமானுக்காக. அப்போது தன்னை மறந்த நிலையில் அவர் சொல்லிட்டு இருந்தார். அப்போ அதனால தான் சொல்கிறாங்க. அப்போ எம்பெருமானினுடைய அந்த நாமத்தை தொடர்ந்து எந்த பக்தர்கள் ஜபிக்கிறார்களோ அவர்கள் வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பப்பட்டனர். இது வந்து யார் சொல்கிறாங்கன்னா குமரகுருபரர் சொல்கிறார் அடுத்த 4 வரிகளில். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அப்போது அந்த பக்தர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. அப்போ சொர்க்கத்தில் இருக்கும்போது அவர்கள் கேட்பதை நிறைவேற்றுவதற்காக இருக்கக்கூடிய கற்பக விருட்சமாக இருக்கக்கூடிய கல்பத்தரு மரம். அப்போ கல்பத்தரு மரம் வந்து அங்கே இருக்குது. அப்போது அங்கே இருக்கும் கற்பக மரம் அவர்கள் கேட்பதையெல்லாம் கொடுக்கக்கூடிய வல்லமை, அப்போ கொடுக்கக்கூடிய அந்த சக்தி அந்த கல்பத்தரு மரத்துக்கு இருக்குது. அப்போ சிறந்த தமிழ் புலமை பெற்ற சிவபெருமான் அப்போது ரொம்ப அழகாக சொல்கிறாரு. முதல்ல இவ்வளவும் சொல்லிட்டு தன்னுடைய அந்த தேவியை காப்பாற்றணும். அப்போது இங்கே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. திருவும் இமையவர் தருவும் அறவொளி
செய்வலார்கொள நல்குகை தீட்டினர் சிறிய வெண்துபன் மொழியும் வடிதமிழ் தெரியும் அவர் முதுசொல்லெனச் சூட்டினார். அப்போ பகரும் இசை திசை பரவ விருவர்கள் பயிலும் அறியல் எரி வெல்வலை தோட்டினார். பசியவர் கொடு வெளிய நிலி விரி பவள வனமடர் பல்சடை காட்டினார். அப்போது இந்த 2-3 வரிகளில் இந்த வரிகளில் வந்து குமரகுருபர் சொல்கிறார். இவ்வளோ அழகாக சொல்லிட்டு முதல்ல எம்பெருமான் வந்து திரிபுரத்தை அளித்தார் என்று சொல்கிறோம். நாற்றம் கொண்ட பறிக்க பெறும் சமணர்களினுடைய அந்த சமணர்களிடம் அவர்களுக்கு எதிராக போர் புரிந்து இந்த ஞான சம்பந்தர் இந்த சுந்தரனுடைய திருப்பாசுரத்தை சொல்லும்படி செய்தவர். அப்போது எல்லா ஸ்தலங்களையும் இன்றைக்கி போனால் கூட இந்த ஸ்தலங்களில் அந்தந்த ஸ்தலத்துக்கு ஏற்ற அந்த திருப்பாசுரங்கள் நம்ம அந்த தேவாரம் அதெல்லாம் இருக்கிறத இன்றைக்குமே அந்த போர்டிலலாம் நம்ம கோவிலுக்கு போனாலும் நம்ம கண்ணெதிர்காவே பார்க்குறோம். அப்போ அந்த அளவுக்கு அவங்க மிகுந்த பக்தி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ அதெல்லாம் சொல்லிட்டாரு. அப்போ அவங்களையும் பெரிதுபடுத்தி சொல்லியிருக்காரு. அப்போ குமரகுருபரர் எவ்வளோ பெரிய ஒரு ரொம்ப புலமை பெற்று இருக்கார். அவர் பார்த்திங்கன்னா ஞானசம்பந்தரனுடைய பக்திகளெல்லாம் முதன்மைப்படுத்தியிருக்கார். இந்த காப்பு பருவத்தில் பிள்ளைத்தமிழில் எம்பெருமானை பற்றி ரொம்ப அழகாக வந்து முதன்மைப்படுத்தியிருக்காரு. அப்போது இவ்வளோ பெரிய இவருக்கே இவ்வளோ அளவுக்கு புலமை இருக்குது. ஆனால் அந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, அற்பமான என்னுடைய சிறு சொற்களையும் அவர் பார்த்திங்கன்னா தன்னைத்தானே ரொம்ப அதை பெரிதுபடுத்திக்காமல் ரொம்ப வந்து என்னுடைய தமிழை ஏற்றுக்கோங்க சிவபெருமானே என்று சொல்கிறாங்க. அப்போது என் சிறு சொற்களை ஆய்ந்து எடுத்த தமிழ் முழுவதும் தெளிந்த புலவருடைய பழமையாகிய சொற்களைப் போல தலைமேற்கொண்டவர். அப்போது என்னுடைய சொற்கள் நான் எப்படி பண்ணியிருப்பனோ தெரியாது, என்னுடைய அற்பமான சொற்களை எப்படியாச்சும் ஏற்றுக்கோங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்சது நான் செஞ்சுருக்கேன், நீங்கள் ஏற்றுக்கோங்க என்று சொல்வது போல் அந்த வரிகள் வந்து ரொம்ப அழகாக உணர்த்துது. அப்போ அடுத்த வரிகளில் சொல்கிறாரு, பதும முதல்வனும் எழுத வறியதோர் பணுவல் எழுதிய வைதிக பாட்டினர் பரசுமிரச சபையினர் மிடு பரத பதையும் முள்ளம்பை தேத்து. அப்போது தகரம் ஒழுகிய குழலும் நிலவுமிழ் தரள நகையுமே. அப்போது நகையும் யமனையை பார்த்தெதிர் சருவி அமர்பொரு விழியும் மறுகிடை தளர வளர்வதோர் செவ்வு விமுற்றாக்கன. அப்போது இங்கே சொல்கிறாங்க தனமும் மனமும் வெழுதி எழுதோரு. அப்போது தமது வடிவுடைய மெல்லி மட்டுயிற்ற. அப்போ தவள மலர்வரு மிளமியொடு சத தழமின் வழிபடு தையலை தூத்திரை மகர மெனற்கடலமுதை அமுதுகு மழலை பழகிய கிள்ளையை பேட்டனர். அப்போ மடவ நடப்பையில் பிடியை விரைசெறி வரைசையும் மிசை வையம் வைத்தாற்றிய வழுதியுடைய கண்மணியோடு பெண்மணியை அணிதிகழ் செல்வியை தேக்கமல் மதுரை மொழிகிய தமிழின் இனியல் பையின் மதுரை மரகத வள்ளியை காக்கவே. கடைசியாக என்ன சொல்கிறாங்க, மதுரை மரகத வள்ளியை காக்கவே. அப்போ முன்னாடி இருக்கிற வரிகளில் ரொம்ப அழகாக சொல்கிறார். அப்போ சிவபெருமான் தரமான பாடல்களை ஏற்றிருக்கார். அப்போ தாமரை மலரினில் வீற்றிருக்கும் பிரம்மாவிற்கு வேதம் எழுத உதவினார் சிவபெருமான் அப்படின்னு குமரகுருபரர் இதில் சொல்கிறார். அப்போது மதுரையில் புகழ்பெற்ற வெள்ளி மண்டபத்தில் வந்து சிவபெருமான் வந்து நடனம் ஆடியிருக்கார். அப்போ அவரது 2 திருவடிகளையும் மனதில் பதித்து வணங்குவோம் என்று சொல்லி மீனாட்சி அம்மையை வந்து இந்த பாடலில் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து உவமையாக சொல்கிறது. முன்னாடியே அவர் வந்து சிவபெருமான் வந்து வெண்ணிறம் பொருந்திய சங்க குழையினை அப்போது காதல் அதை எம்பெருமானினுடைய அந்த காதணிகளை எல்லாம் கொண்டு காதணிகள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வெண்ணிறம் பொருந்திய சங்க குழையினை கொண்டு அலங்கரிக்கப்பட்ட செவிகளால் அலங்கரிக்கப்பட்ட அந்த செவிகளால் அசுரவதன் மற்றும் கம்பளனின் இசைகளை கேட்டு மகிழ்ந்தார். இசை என்று சொன்னால் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் வந்து நமக்கே தெரியும் ராவணனுடைய அந்த இசையை கேட்டு தான் ராவணனுடைய அந்த வேண்டிய வரத்தை கேட்டு அதற்காக அந்த வரத்தை வந்து ராவணனுக்காக நிறைவேற்றி கொடுத்தார் சிவபெருமான். அதனால் இசைன்றது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அவர் அடர்ந்த சடை கூட்டங்களையும் சிவப்பு பவளம் மற்றும் பச்சை அருகம்புல் கொண்டு மாலை அணிந்தவர். அப்போது இதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்போ எம்பெருமானினுடைய அந்த சிவப்பு பவளம் மற்றும் பச்சை அருகம்புல் கொண்டு மாலை அணிந்தவர். அப்போ வெள்ளை நிற பிறை நிலவுடன் அப்போ அந்த பித்தா பிறை சூடின்னு சொல்கிறோம். அப்போது அந்த நிலா சந்திரனை வந்து
சுமந்துட்டுருக்கார். அப்போ வெள்ளை நிற பிறை நிலவுடன் ஜொலிக்கின்றார். அப்போது அவருடைய அந்த சிவபெருமான் வந்து தன்னுடைய பக்தர்களை எல்லாம் வந்து சிவநாமத்தை வந்து சொல்ல வைத்து அவர்கள் என்னெல்லாம் வந்து கேட்குறாங்களோ அந்த வரத்தை எல்லாம் கொடுப்பார். இங்கே வந்து சிவபெருமானே கற்பகத்தருவாக இருக்கார். அதைத்தான் வந்து இங்கே குமரகுருபரர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். அப்போது உங்களுடைய பக்தர்களுக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய நாமங்களை உச்சரிக்க வச்சு அவர்களுடைய வரத்தை கேட்கக்கூடிய வரத்தை எல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்க. இங்கே வந்து நான் வந்து என்னோடய அற்பமான தமிழ் தான் இருந்தாலும் எந்த ஒரு பிழையாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்குங்க. நாங்கள் பாட்டுடை தலைவியாக வந்து மீனாட்சி அம்பிகையை வச்சுருக்கேன். அதனால் என்னுடைய மீனாட்சி அம்மையை காக்க வேண்டும். அதனால் உங்களினுடைய அந்த 2 திருவடிகளையும் எம்பெருமான் சொல்கிறார். நீங்கள் வந்து மதுரையில் நடனமே ஆடிருக்கீங்க. அப்படிப்பட்டவர் எப்பேற்பட்டவர் நீங்கள் ரொம்ப அழகாக வந்து குமரகுருபரர் சொல்கிறார். அப்போ மதுரையில் நடனமெல்லாம் ஆடிருக்கீங்க. இப்படிப்பட்ட உங்களுடைய அந்த திருவடிகளை எல்லாம் மனதில் பதிந்து வைத்து நாங்கள் வணங்குகிறோம். என்னுடைய பாட்டுடை தலைவியாகிய மீனாட்சி தேவியை நம்ம காக்கணும் என்று சொல்லி நான் வந்து இந்த பாடலை வந்து உங்களுக்காக வந்து நிறைவு செஞ்சுக்கிறேன் என்று சொல்லி ரொம்ப அழகாக இங்கே ரொம்ப அழகாக வந்து சொல்கிறாங்க. அதாவது கடைசி 4 வரிகள். வழுதியுடைய கண் மணியோடு நிலவு பெண் மணியை அணித்திகள். அப்போ அந்த செல்வி மீனாட்சி தேவி குழந்தையாக தானே இருக்காங்க, குழந்தை பருவமாக இருக்குது. அதை வந்து நம்ம காப்பு பருவத்தில் போற்றணுன்றதுனால மணியை அணிய திகழ் செல்வியை, ரொம்ப அழகான மணிகளை எல்லாம் என்னோட அம்பிகை வந்து அணிஞ்சிட்ருக்கா பாருங்கள், நீங்கள் வந்து கருணை கொடுங்க என்பது போல் ரொம்ப அழகாக குமரகுருபரர் இங்கே வந்து சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க. அப்போது செல்வியை தேக்கமள் மதுரை மொழிகிய தமிழ் இனிய இயல்பின் மதுரை மரகத வள்ளியை காக்கவே. அப்போ மரகத வள்ளியாகிய மீனாட்சி தேவியை காப்பதற்காகவே இத்தனையும் என்று சொல்லி கடைசியாக அந்த வரிகளை ரொம்ப அழகாக முடிக்கிறார். அப்போது இங்கே அதாவது இதிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் என்று சொன்னால், நம்ம வந்து இறைவன் அதாவது நமக்கு ஒரு விஷயம் நம்ம வேணும், அதை வந்து நமக்கு வேண்டிய விஷயத்த நம்ம இறைவன்கிட்ட வந்து நேரடியாக வந்து சொல்லாமல் முதல்ல அந்த இறைவனுடைய அந்த பெருமையும் அந்த இறைவனுடைய அந்த தனித்துவத்தையும் நம்ம உணர்ந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை பின்வைக்க வேண்டும். அந்த ஒரு குமரகுருபரர் வந்து அந்த ஒரு வரிசையில் தான் வந்து குமரகுருபரர் இத்தனை பருவங்களும் இத்தனை செயல்பாடுகளும் அதற்காக தான் நீங்கள் வந்து நமக்கு எடுத்துக்காட்டாக வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்கார் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ். நம்ம அடுத்த ஒரு பதிவில் வந்து காப்பு பருவத்தில் 3வது பாடல் சித்தி விநாயகர். இதில் வந்து விநாயகரை வாழ்த்துறையிலேயே நம்ம கேட்டுட்டோம் விநாயகரை எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்கன்னு. ஆனால் அந்த காப்பு பருவத்தில் என்ன சொல்ல வராருன்றதை நம்ம அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.